Hi friends, welcome to workshop. Friends, இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாம்சங்கில் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இன்வெர்ட்டர் மாடல் கிடையாது, நான் இன்வெர்ட்டர் தான். இவங்க வந்து ஐஸ் வந்து ஹோல் போட்டிருக்கிறாங்க, ஐஸ் தட்டுறேன்னு சொல்லிட்டு அது ஹோல் ஆகிட்டுருக்கு. அது மேலே எம்சியில் வச்சுட்ருக்காங்க கூலிங் வரும்ன்ட்டு. ஸோ அது நம்ம ஐஸு ஹோல் போட்ட உடனே கேஸ் எல்லாம் வெளியில் வந்துட்டு திருப்பி வந்து நமக்கு அங்கே இருக்கிற தண்ணி, அந்த ஐஸ் கரைஞ்ச தண்ணி எல்லாம் வந்து திருப்பி உள்ளே இழுத்துக்கும். இது ஆக்சுவலாக இது வந்து அலுமினியம் கம்ப்ரஸர் தான். அதாவது கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடல் தான், ஒரு 10 இயர் அந்த ரேஞ்சு வந்த மாடல் இது. இந்த கம்ப்ரஸர் கூட டேஞ்சர் தான், அதாவது சீக்கிரம் வந்து போயிடும். அதாவது நம்ம ஐஸ் ஹோல் போட்ட உடனே 90% வந்து இன்வெர்ட்டர் மாடலாக இருந்தால் 90% போயிடும். இப்போ இதில் இருக்கிற கம்ப்ரஸராக இருந்தால் ஒரு 50-50 வந்து சான்சஸ் இருக்கும் நல்லா இருக்கிறதுக்கு, இல்லை போயிடுது, ஹை ஆம்ஸ் வாங்கிட்டு போகிறது அந்த மாதிரி நடக்கும். இதை விட கொஞ்சம் ஓல்டு மாடல் அப்படின்னா கொஞ்சம் போகாது, நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு இப்போ கம்ப்ரஸர் நல்லா இருக்குது, கூலிங் காயில் மட்டும்தான் ஹோலு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கூலிங் காயில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புது கூலிங் காயில் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 9 ஃபீட் கேப்லர் நம்ம போடுறோம், 0.36 சைஸு கேப்லர் வந்து நம்ம வெளியிலே வெல்ட் அடிச்சுட்டு திருப்பி உள்ளே வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அந்த ரிட்டன் பைப் மட்டும், செக்ஷன் பைப் மட்டும் நம்ம பாக்ஸ்குள்ளேயே வந்து வெல்டிங் வைக்கிறோம். வெல்டிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புது ஸ்டெய்னர் போடுறது. இதுக்கு வந்து இன்னர் கண்டென்சர் வந்து அது எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம திருப்பி வந்து அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கண்டென்சர் கூட நம்ம வந்து மாற்றிடுறோம். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மாற்றுறோம். அதாவது ரிட்டன் பைப் மட்டும் நம்ம விட்டுட்டு கம்ப்ரஸர் விட்டுறோம், மீதி எல்லாமே மாற்றிடுறோம். நம்ம கண்டென்சரும் புதுசு போட்டுறோம், கேப்லரும் புதுசு போட்டுறோம், காயிலும் புதுசு போட்டுறோம். பாக்ஸ்க்குள்ளே நம்ம வெல்டு வைக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைக்கணும்.
నీట్గా గ్యాస్ పోతే ఎంత అవుతారా ఫ్రిడ్జ్గా కొత్త ఫ్రిడ్జ్ ఏం చేస్తే గట్ల కట్టేస్తుంటే అది తట్టాను చూడు అది అక్కడ పక్క పడిపోయి గ్యాస్ ఎంత అయింది ఎంత అవుతుంది புது கண்டென்சர் வந்து நம்ம போட்டுடுறோம். ஏன்னா இன்னர் வந்து அது எப்படி இருக்கும், எந்த கண்டிஷனில் இருக்கும்னு தெரியாது. வாட்டர் ஒரு வேளை சர்க்குலேஷன் ஆகிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நல்லா இருந்தால் கூட நாளைக்கு திருப்பியும் அது பிளாக் ஆகிறதுக்கு நமக்கு சான்சஸ் வந்து அதிகம். அதனால் வந்து அதுவும் புதுசு போட்டுறது பெஸ்ட்டாக இருக்கும்.
வெல்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக்யூம் வைக்கிறோம். வேக்யூம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேஸ் அதிகம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு வந்து 134 கேஸ் தான் இந்த கம்ப்ரஸரு. இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம்னா 10 PSIக்குள்ளேயே நமக்கு வந்து கூலிங் நல்லா வந்துடும். பர்ஃபெக்டாக வேக்யூம் வச்சு நம்ம போட்டோம் கேஸ் சார்ஜிங் பண்ணோம் அப்படின்னா 10 PSIக்குள்ளே வந்து நமக்கு வந்து கூலிங் வந்து நல்லா வந்துடும். இல்லை அதாவது அந்த காயில் ஷீட்டு மொத்தம் வந்து எக்ஸலண்ட்டாக ஐஸ்ன்றது வந்துடும். அப்படி வந்தால் தான் நமக்கு வந்து கட் ஆஃப் கரெக்டாகவும் கீழே வெஜிடபிள் வரைக்கும் நமக்கு பர்ஃபெக்டாக கூலிங் வரும். இந்த ரேஞ்சு நம்ம சொன்னது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒருவேளை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.